வணக்கம் நண்பர்களே நுண்துதுமி மேலும் கீழும் மாணவண்டம் தன்னை ஆளுகின்றவன் கல்லும் மண்ணும் சூழுமயிரும் தாங்கி நின்று காப்பவன் தெளிந்த தூய வெண்மதி நுதழுதனில் தரித்தவன் சிவப்பிழான தோழிழான துகிழ் நீர் சிவந்தவன் விழுந்திடாதிருக்குமேக வண்ணவான கருப்புமாய் அழிந்திடாதிருக்கு வண்ணம் கொண்ட சன்னி விடமுமாய் அமைந்திடா திருந்து வீழும் கங்கை கொண்ட சடையனாம். சடையில் பிறை நிலவுடனும் நெற்றி கண்ணுடனும் கழுத்தில் நாகத்தோடும் உள்ள சிவன் தன்னோட தாண்டவத்தின் அதிர்வுகளால யாராலையும் கட்டுப்படுத்த முடியாத கர்ம வினைகளையே கட்டுக்குள்ள வைக்கிறாரு. பார்க்கடல்ல எழுந்த அழகால விஷத்தை உண்டதால் அமாவாசை நள்ளிரவன்று வானில் மிதக்கும் மேகம் போல் கருமை நிற கழுத்து கண்டத்தையும் நீலவண்ண கழுத்துடையவனுமான ஈசனே, இவ்வுலகில் உள்ள ஒரு சிறிய அணுவையும் சரி பெரிய உயிரையும் சரி எல்லோரையும் காக்கிறவர் என் சிவபெருமான். பசும்பாலின் தூய வெள்ளை நிறத்தை ஒத்த வெண்மதியை சடையில் அணிந்தவர். எந்த விதமான வண்ணமும் வாசனை திரவியமும் இல்லாமலே இயற்கையாகவே சிவந்த உடலை பெற்றவர். ஆகாயத்திலிருந்து வந்து விழும் கங்கை நதியை உங்களோட சடையில் தாங்கியவரே, இவ்வுலகையே தாங்குபவரே. இவ்வாறான பல விந்தைகளை செய்யும் எம்பெருமான் சிவனிடம் பல வகையான சித்த சக்திகளும் யோக சக்திகளும் உள்ளன. அவரை இரு கை கூப்பி தொழுது வணங்குவதன் மூலம் நாமும் அவரின் அருளை பெறலாம். நவீனமேக மண்டலி நிருத்த துர்த்த ரஸ்புரத் குஹூனி ஷீதி நீத்தம பிரபந்த பத்த கந்தரஹ நிலிம்ப நிர்ச்சரித்தரஸ்த நோது கிருத்தி சிந்துர கலானிதான பந்துர ஸ்ரீயம் ஜகத்துரந்தரஹ. கழுத்திலாடுகின்ற நீல அன்றளர்ந்த தாமரை சுழன்று மாடு மேலுழகாய் தோன்றி நின்ற தேய்பிறை எழுமதன் அழித்து முப்புறம் அழித்த மாசரு கெடுமதியறக்கணந்த கண்தனை அழித்தவள் மதம் பிடித்த கஜம்தனை அழித்தவள் பிறப்பரு ஸ்தம்பரம் தனை துதிப்பவர் மனம் சுடர் பெறும் யமன் தனை எடக்குணல் சிவன் பதம் தினம் தொழில். கார் இருள் சூழ்ந்த மேகத்தின் நிறத்தை ஒத்த அழகால விஷயம் எம்பெருமானின் கழுத்தில் நீரில் மேல் மலர்ந்த நீல நிற தாமரை போல் தோற்றமளிக்கிறது. அப்படிப்பட்ட கொடுமையான நஞ்சியை தன்னுடைய வலிமையால் அடக்கி கழுத்தில் ஆபரணம் அணிந்துள்ளார். திரிபுரங்களை எரித்தவரே, உலகப்பற்றுகளை வேரோடு அறுத்தவரே, தச்சனின் யாகத்தை வீழ்த்தியவரே, கஜாசூரனை அளித்தவரே, மதங்கொண்ட பெரிய யானையின் தோலை விரித்து ஆடையா கட்டியவரே, சிதம்பரத்தில் ஆனந்த தாண்டவமாடும் இறைவனே, அந்தகன் எனும் அசுரனை வீழ்த்தியவரே, யமனையே அளித்த எம் இறைவனான சிவபெருமானே, உம்மை போற்றி பாடி வணங்குகிறேன். இறைவனே, உம்முடைய திருவுருளை எங்களுக்கும் வழங்குவாயாக. பிரபுல்ல நீல பங்கஜ பிரபஞ்ச காளி மச்சதாவல் தம்பி கந்த கண்டலி ரருச்சி பிரபத கந்தரம் ஸ்மரச்சிதம் புரச்சிதம் பவச்சிதம் மகச்சிதம் கச்சச்சிதாந்த கச்சிதம் தமத்த கச்சிதம் பஜே. கடம்பினில் எழும் மலர் தரும் இனிப்பினில் எழும் கவர்ச்சியில் வரும் பெறும் பூச்சிகள் இடைப்படும் மகிழ்ச்சியில் விடைந்தனில் உறும் சிவன் பதம் தன்னை நினைத்துமே வணங்குவேன் மனதி நின்று மேத்துவேன் பவம் தன்னை களைப்பவன் யமன் தன்னை கடைந்தவன் சிவன் தன்னை நினைத்தவன் சிறப்பினை அடைந்தவன் சிவன் பதம் நினைத்துமே மனம் மகிழ்ந்து படுத்துவேன். சிவபெருமான் அணிந்துள்ள கடம்ப மாலையில் இருக்கும் தேனை உண்ண வண்டுக்கள் தேனிகள் என தேனை விரும்பி உண்ணும் பூச்சிகள் சுற்றி சுற்றி வருகிறது. அந்த எழில்மிகு காட்சியோடு மகிழ்ச்சியாக எருதின் மேல் வளம் வருகிறார் எம் இறைவன். அவரை மனதார நான் வேண்டிக் கொள்கிறேன், நினைக்கிறேன், அவரை நினைத்து அணு தினமும் உருகுகிறேன். யமனையே அழித்தவர் என் பாவங்களையும் தீர்ப்பார். சிந்தையில் உண்மையான பக்தியுடன் சிவனை நினைத்தவர் எல்லா புகழையும் சிறப்பையும் அடைவர். அகர்வ கர்வ சர்வ மங்களா கலாங்கதம் பமஞ்சரி ரசப்பிரவாக மாதுரி விஜ்ரும்பனா மதுவிரதம் ஸ்மராந்தகம் புராந்தகம் பவாந்தகம் மகாந்தகம் கஜாந்தகாந்த காண்டகம் தமந்த காண்டகம் பஜே.
தவித்திட பகைவரை எழுத்துமே கழுத்திட திமித்தக திமித்தக தெருந்துமே ஒழித்திட அதற்கென கழுத்துமே சிவன்னடம் புரிந்திட நுதற்படும் திறந்த கண் தண்ணீர்படும் சிவந்ததி கழுத்தினிர் சுரண்டுமே நெழிந்த பாம்பு நாசியின் தொடர்ந்திடும் விதம் தன்னில் சீறு வீசு காற்றினில் படர்ந்திடும் நெழிந்துமே தெரிந்திருக்கும் வானிலே. தம்மை மிஞ்ச இவ்வண்டத்தில் யாரும் இல்லை என்ற மமதையோடு அழிந்த பலரை வேரோடு அழித்த சிவபெருமானின் புருவங்கள் இரண்டும் துடிப்பது இவ்வுலகில் உள்ள சிறு உயிர் முதல் பேரண்டம் வரை அவருக்கு இருக்கும் ஆளுமையை காட்டுவதாய் உள்ளது. சிவபெருமானின் தாண்டவ அசைவோடு அவர் கழுத்தில் இருந்தவாறு இந்த அண்டத்தை நோக்கி வானில் வளைந்து நெளிந்து ஆடும் பாம்பு விற்ற மூச்சு காத்தானது எல்லா திசைகளிலேயும் பரவுது. அப்படிப்பட்ட பாம்பை அணிந்திருக்கும் சிவபெருமானின் நெற்றி கண்ணானது இடைவிடாமல் நெருப்பை உமிழும் ஓமகுண்டம் போல் இருக்கிறது. எம்பெருமானின் கையில் இருக்கும் மத்தளமானது தொடர்ச்சியாக இடைவிடாமல் திமி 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 என்ற ஒளியை எட்டு திசையிலும் பரப்ப அந்த தாளத்திற்கு ஒன்றி தாண்டவம் ஆடுறாரு சிவபெருமான். ஜயத்வத பிரவிப்ரம பிரமத்புஜங்க மாசப்பு திதிக் நிர்கமத் கராலபால் ஹவ்யவாத் திமித் திமித் திமித்வனன் மிருதங்க துங்க மங்கள துவனிக்ரம பிரவர்த்திகா பிரசண்ட தாண்டவ சிவா. வென்றிடாத அரசனும் தின்றிடாத ஏழையும் கன்றுமேயும் புல்லும் நன்கு மலருகின்ற கமலமும் சென்றிருக்கும் நண்பரும் கொன்றிருந்த பகைவரும் நன்கொளிரும் வைரமும் குவிந்த மேட்டு குப்பையும் நஞ்சு கொண்ட சர்ப்பமும் நெஞ்சுகந்த மாலையும் துஞ்சுகின்ற உயிர்கள் தன்னில் வேறு வேறு வழிகளும் ஒன்று என்று இருக்கும் சிவனை என்றும் நான் போற்றுவேன். எம்பெருமானே, என்று நான் மிக அழகிய வேலைப்பாடுடைய விலை உயர்ந்த மரக்கட்டிலையும் ஆடுமாடுகளை கட்டும் இடமான கட்டாந்தரையையும் ஒன்றென உணரப்போகிறேன். என்று நான் நவரத்தினத்தால் செய்யப்பட்ட பார்ப்போரின் கண்ணை பறித்துவிடும் ஒளியுள்ள அழகிய மாலையையும் தேவையற்றதாய் மற்றவர்கள் வெளியில் கொட்டும் குப்பை கூலத்தையும் ஒன்றாக உணரப்போகிறேன். என்று நான் குடிமக்களையும் அரசனையும் வேறுபாடில்லாமல் உணரப்போகிறேன். சாதாரண மனிதனையும் உலகம் வென்ற அரசனையும் புள்ளையும் தாமரையையும் நண்பர்களையும் எதிரிகளையும் உடனிருக்கும் துரோகிகளையும் விலை உயர்ந்த மாணிக்கத்தையும் கைப்பிடி மண்ணையும் பாம்பையும் மலர் மாலையையும் அவ்வளவு ஏன் உலகின் வெவ்வேறு படைப்புகளையுமே ஒன்றென பாவிக்கும் என்றென்றும் அனுகூலமான கடவுள் சதாசிவனை நான் நிழல் பூஜிக்கும் நாள் எப்போது வருமோ? குன்று நின்ற மங்களன் சென்றுமேத்த ஓர்கலன் என்றுமென் பவங்களை பொக்குகின்ற வந்தனை சென்றும் அந்த கங்கை வாய் வெற்றிடத்திருத்துவேன். சிரத்திலின் கரம் எடுத்து கூப்பி நின்ற போற்றியே புறமெறித்த கண்ணுதன் பிறைதரும் கவிந்தனில் பவம் அழித்து போக்கியன் சிதந்தனில் சிவம் சிவம் என்று நான் மேத்துவேன் என் மனத்தில் ஏத்துவேன். என் மகேஸ்வரன் வாழும் கைலாயத்தில் புனிதமான கங்கை நதியின் அருகில் உள்ள சிறு குகையில் வாழ்ந்து கொண்டே என் இரு கைகளும் எப்போதும் தலைமேல் கூப்பி உன்னை தொழுதிருக்கும் நாள் எப்போது வருமோ? என் மனதில் உள்ள அனைத்து வகையான தீய எண்ணங்களையும் நீக்கி நல்லெண்ணத்தை மட்டும் கொண்டு அலைப்பாயும் கண்களை விடுத்து உன்னில் சரணடைந்து என்றும் நான் பிரகாசமான நீரு உள்ள நெற்றி கொண்டு உங்கள் மீதான பக்தியில் நான் ஒவ்வொரு கணமும் சிவன் எனும் திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே மகிழும் நாள் எப்போது வரும்? உங்கள் நெற்றிக்கண் அக்னியால் திரிபுரம் எரித்தவரே, அதே கண்களில் கருணையோடு எங்களையும் காத்திருங்கள். கடானிலிம்ப நிர்ஜரி நிகுஞ்ச கோட்ட ரேவஜன் விமுக்த துர்மதி சதா ஷிராஸ்தமச்சிலிம் வஹான் விமுக்தலோல லட்சணோல லாம்ப பால லக்னா சிவேதி மந்திர முச்சரன் சதா சுகி பவாம் யஹம்.
சிறந்த விந்த தோத்திரம் வழங்குகின்ற தேவரம் மறந்திடாத மாற்றிடாத பெற்ற தூய நெஞ்சுரம் தனில் நினைப்பவர் மனம் தன்னை சிவம் அடைந்திடும் இதை நினைப்பவர் பவம் கணம் தன்னில் மறைந்திடும் பக்தி கொண்ட சித்த சுத்தம் தந்திருக்கும் சுத்த சத்வம் கத்தி போன்ற பாவம் போக்கும் புத்தி தன்னில் வந்து நிற்கும் சத்தியத்தின் தந்தை நழுகும் நித்தியத்தின் முக்தியாகும். இப்படியாக சிறந்தவை எல்லாவற்றிலும் மிக சிறந்ததாக உள்ள சிவபாசுரம் பாடப்பட்டுள்ளது. இந்த பாடலை தினமும் தூய்மையான உள்ளத்துடனும் ஈசன் மேல் உள்ள அளவற்ற அன்புடனும் பாடி துதிப்பவர்களுக்கு பரமசிவனே குருவாக வந்தடைவார். எம்பெருமானை அடைந்து அவரில் சரணாகதியாவதற்கு இதைவிட சிறந்த உபாயம் எதுவும் இல்லை. இப்பாடலை பாடி தியானிப்பவர்களின் அறியாமையை நீக்கி ஒளிமயமான வாழ்வு பெற சங்கரன் அருள் புரிவார். தினமும் பூஜை முடியும் வேளையில் 10 தலைகள் கொண்ட ராவணேஸ்வரன் பாடிய இந்த பாடலை மனமுருக பாடி விளக்கத்தை சொல்லுபவர்களுக்கும் பிரதோஷ காலங்களில் சூரிய மறைவிற்கு பின் இப்பாடலை பாடி சிவசிந்தனையில் நிலைப்பவர்களுக்கும் எம்பெருமான் தேர் யானை குதிரையோடு சகல செல்வங்களையும் நிம்மதியான வாழ்வையும் ஒளிமயமான வழியையும் வழங்குவார். இமாம் ஹி நித்யமேவ முக்த முட்டமோட்டமம் ஸ்தவம் பதன் ஸ்மரன் புருவன்னரோ விஷூத்தி மேதி சந்ததம் ஹரே குரவ்ஷு பக்திமாஷு யதீனன்ய தாக்கதிம் விமோகனம் ஹி தேஹினம் சுசங்கர்யஸ்ய சிந்தனம்.